அஸ்ஸலாமு அலைக்கும். எங்கிட்ட வாங்கினவங்க பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்துட்டு வாஷிங் மிஷின் வாங்கியிருக்காங்க. கலர் வைஸு, குவாலிட்டி வைஸ் எல்லாமே வந்து சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. நான் வந்து வாய்ஸை வந்து ரீவாய்ஸ் பண்ணி தான் நான் போட்டிருக்கேன். பாருங்கள். அவங்க ரொம்பவுமே ஹாப்பி அப்படின்னு சொல்லி எனக்கு மெசேஜ் பண்ணியிருக்காங்க. வாஷிங் மிஷின் ரொம்ப சூப்பராக இருக்குது, நினச்சதை விட நல்லா இருக்குது, குவாலிட்டி நல்லா இருக்குது, யூஸ் பண்ணுறதுக்கும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு வந்திருக்கு, வாரண்டி கார்ட்லேருந்து எல்லாம் கொடுத்துருக்காங்க, நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொல்லியிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்களும் வந்து 4 மெம்பர் ஜாயின் பண்ணுங்கள். உங்களுக்கும் இந்த மாதிரி ப்ராடக்ட் வரும். டோக்கன்ஸ் வேணும்னா கண்டிப்பாக கேளுங்க, என்கிட்ட இருக்குது, நிறைய டோக்கன்ஸ் அவைலபிள் இருக்குது. பிக்சரில் மென்ஷன் பண்ணியிருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லைனா மெசேஜ் பண்ணுங்கள். எனி டைம் கால் ஆர் மெசேஜ் எது பண்ணிங்கனாலுமே நான் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுவேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு கால் பண்ணுங்கள், ஓகேங்களா? என்னுடைய நேம் ஆஷா, ஸ்ரீ பாலாஜி மார்க்கெட்டிங்லேருந்து போட்டிருக்கேன் இந்த வீடியோ.